உலகெங்கும் உள்ள ஜெயா டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற மூலிகை மருத்துவம், அடிக்கடி விக்கல் வந்துக்கிட்டே இருக்கும். விக்கல் வருதுன்னா குடலில் புண்ணு இருக்குதுன்னு அர்த்தம். அதிக அளவு குடிச்சிருக்கிறவங்களுக்கு குடல் முழுவதும் வெந்து போயிருக்கும். குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் குடிக்கவும் முடியாது, அந்த விக்கலும் நிற்காது. இப்போ மருத்துவமனைக்கு போனால் குறைஞ்சது 2 லட்ச ரூபா செலவழித்தாலும் அவங்க அதுக்கு மருந்து கொடுக்க மூக்கெல்லாம் வீங்கிடும், மூக்கெல்லாம் புண்ணாயிரும். ஆனால் விக்கல் நிற்காது. அந்த விக்கல் நிற்கிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறை இப்போ நம்ம பார்ப்போம். மஞ்சள், அதிமதுரம், பன்னீர் ரோஜா, ஆட்டுப்பால், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம். விக்கல் நீர்க்க விக்கல் ஏன் வருதுனாக்கா, அவங்களுடைய உமிழ் நீரில் வந்து ஈரப்பசை இல்லை. அப்போது ஈரப்பசை இருந்ததுன்னா தான் அந்த அவங்களோட உமிழ்நீர் வந்து பசை மாதிரி ஒட்டிக்கிறோம். சில பேருக்கு வந்து மஞ்சள் மாதிரி பச்சை கலரில் இருக்கும், மஞ்சள் கலரில் இருக்கும். அது காரி கூட துப்ப முடியாது. உதடும் ஒட்டிக்கிறோம். நாவே வறட்சி எடுத்துக்கிட்டு நான் வறண்டு போயிருக்கோம். அவங்களுக்கு அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மூடியாகவும், ஒரு மூடினாக்கா ஒரு மடக்கு தண்ணியாகவும் கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் அவங்க குடிச்சிக்கிட்டே இருக்கணும். அப்படி குடிச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னாலும் விக்கல் நிற்கலை அப்படின்னா வயிற்றுக்குள்ளே புண்ணு, அதிகப்படியான புண்ணு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அவங்க உமிழ் நீரை சுரக்கிறதும் வந்து கட்டுப்பட்டுருக்கும். அதனால விக்கல் நிற்காது. பழையபடிக்கு அவங்களுக்கு வந்து அந்த நம்மளை மாதிரி சாதாரணமாக உமிழ்நீர் சுரக்கணும். அதே நேரத்தில் அவங்களுக்கு ஈரப்பசை இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த விக்கலை நிப்பாட்ட முடியும். விக்கல் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்குனாக்கா அந்த விக்கலை நிப்பாட்டுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்ப்போம். ஆட்டுப்பால் காய வச்சு ஆற வச்சது 50 மில்லி அளவுக்கு எடுத்து வச்சுக்கிறணும். குச்சி மஞ்சள், நல்லெண்ணெய் விளக்கு அல்லது நெய் விளக்கில் இந்த குச்சி மஞ்சளை நல்லா வந்து கருக்கணுன்னாக்கா இது நல்லா தீயில மஞ்சள் முழுக்க நெருப்பாயிரும். நல்ல காஞ்ச மஞ்சளாக இருந்தால் அதுவே நெருப்பாக எரியும். இப்படியேவும் ஃபுல்லாக கங்காக்கிடணும். நல்லா எரிஞ்சு கங்காயிருச்சு. இப்படியே வந்து நீங்கள் வந்து தொட்டிங்கனாக்கா கை பொசிக்கிறோம். அதனால் கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கிறலாம். இது கத்தியில் வந்து இந்த கறி மட்டும் உள்ளே போகிற மாதிரி போட்டால் போதுமானது. மஞ்சள் நல்லா வெந்துருச்சு. அந்த கங்கு ஆறின பிறகு அந்த கறி, மஞ்சளினுடைய கறி, மஞ்சளை கறிக்கு 3 சிட்டிகை அளவுக்கு 50 மில்லி பாலில் கலந்துக்கிறணும். அதிமதுரம் ஒரு 3 சிட்டிகை அளவுக்கு. இது அதிக இனிப்பு சுவை உள்ளது. அதனால் இதை தாராளமாக நீங்கள் கலக்கிட்டு வெதுவெதுன்ட்டு அந்த சூடாக இருக்கிறப்பவே வந்து குடிச்சிடணும். மெதுவாகவும் சப்பி குடிக்கிறப்போ அவங்களுக்கு அந்த உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிக்கும். விக்கல் வந்து மெதுவாக குறைஞ்சிரும். விக்கல் நிற்க வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு வேளை தயார் பண்ணி குடிச்சிடணும். கூட உள்ளுக்க புண்ணு இருந்தாலும் ஆற்றக்கூடியது பன்னீர் ரோஜா, ஒரு ரோஜாவின் இதில் கூட சேர்த்துக்காங்க. மென்று சாப்பிட்றவங்களா இருந்தாக்கா இப்படியே பிச்சு போட்டுக்கலாம். இல்லாட்டினாக்கா கொஞ்சம் நறுங்களா நசுக்கி கூட சேர்த்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு வேளை இதை குடிச்சிட்டு அவங்களுக்கு விக்கல் நின்றும். விக்கல் நிற்கிறதுக்கு குடலில் இருக்கிற புண்களை ஆற்றுறதுக்கான மருந்து இதில் வந்து மஞ்சளை வந்து கருக்கியிருக்கோம். ஆட்டுப்பால் லேசாக வெதுன்னு சூடாக்கி அது மேலே மஞ்சள் வந்து கருக்கின தூளை வந்து ஒரு 3 சிட்டிக்கு போட்டிருக்கோம். அது கூட அதிமதுரம் சேர்த்துருக்கோம், பன்னீர் ரோஜா சேர்த்துருக்கோம். இது அப்படியே வந்து குடிச்சிட்டு வந்தோம்னா குடலில் இருக்கிற புண்கள் சீக்கிரமாக, இது குடித்த 10வது நிமிஷத்துலேருந்து புண் ஆற ஆரம்பிச்சிடும். வாயில் இருக்கிற புண் வாயில் பட்டதுமே ஆற ஆரம்பிச்சிடும். அப்போ குடலில் கொஞ்சம் நேரமாகும். ஒரு தொடர்ச்சியாக 3 நாள் சாப்பிட்டா போதுமானது. குடலில் இருக்க புண்கள் முழுதும் சரியானதுமே அந்த விக்கல் தன்னால் நின்று. அந்த விக்கல் நிற்கிறதுக்கு ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளும். நம்ம இப்போ பார்க்க போகிற மருத்துவம் நெஞ்சு வலி வந்து இன்றைக்கி யாருக்கு வருதுன்னே சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க சாப்பிட்ற உணவுகள் சரியில்லை, சொந்த பந்தங்களில் அடிக்கடி சண்டை போட்டுட்டு நெஞ்சு வலி வந்துடும். ஏன்னா எதிர்ப்பு சக்தியே இல்லை.
அப்போ அவங்க சாப்பிட்ற உணவில் சத்து இல்லைன்னும் உடனே நெஞ்சில் கையை வச்சுட்டு போய் உட்காந்துருவாங்க, வலி தாங்க முடியலன்னு மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. அவங்களுக்கு வந்து உள் உறுப்புகள் எல்லாம் உடனே நடுங்க ஆரம்பிச்சிடும், கை காலெலாம் நடுங்க ஆரம்பிச்சிடும், பதட்டத்தில் இருப்பாங்க. அவங்கள சரி செய்கிறதுக்கான மருத்துவம் இதில் முக்கியமாக வந்து கீழாநெல்லி, பூண்டு, பன்னீர் ரோஜா, நாட்டு மாட்டு பால், சீரகம், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம். நெஞ்சு வலி வர்றதுக்கு காரணம் அதிக எண்ணங்கள் வந்து மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிட்டு இருக்கிறது, குடிப்பழக்கம், அந்த போதை பாக்கு, திடீர்னு வந்து பாக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருந்துட்டு விட்டுட்டாங்கனாலும், இந்த குடிப்பழக்கம் திடீர்னு விட்டுட்டாங்கனாலும் அவங்களுக்கு நெஞ்சு வலி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க சாப்பிட்ற உணவுகள் சரியாமையினால் நிறைய பேருக்கு செரிப்புத்தன்மை இல்லாட்டினாலும் அவங்களுக்கு அடிக்கடி நெஞ்சு வலி வந்துடும். அந்த வாய்வு சம்மந்தப்பட்ட பொருள்கள், அதாவது உருளைக்கிழங்கு, வாழைக்காய், பெரிய வெங்காயம் கூட அவங்க நாள்பட்டு சாப்பிட்றாங்க, தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு நெஞ்சு வலிக்காது. விட்டுட்டு இப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து அவங்க பெரிய வெங்காயம் உணவில் எடுத்துக்கிறாங்கனாக்கா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நெஞ்சு வலி வரும். எப்படியாப்பட்ட நெஞ்சு வலி வந்தாலும் அந்த நெஞ்சு வலியை போக்குறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி நம்ம பார்ப்போம். கீழாநெல்லி நல்லா ஒரு 50 கிராம் எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்குறோம். இது கூட சீரகம் 1/4 ஸ்பூனு, ஒரு பல் பூண்டு சுத்தமாக நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கிறணும், தோலெல்லாம் கழட்டிட்டு இதுவும் கூட சேர்த்துக்கிறணும். பன்னீர் ரோஸு, ஒரு ரோஜாவினுடைய இதழ் முழுதும் கூட சேர்த்துக்கிறணும். இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். மில்லி நாட்டு மாட்டு பால் நல்லா காய வச்சு வெது வெதுன்ற பாலாக இருக்கும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. வெது வெதுண்டு பாலில் நம்ம அந்த ஒரு ரோஸு, ஒத்த பூண்டு, ஒரே ஒரு பல் பூண்டு பெருசாக எடுத்துக்கணும், 1/4 பங்கு சீரகம், இதெல்லாம் நல்லா நசுக்கி இந்த 100 மில்லி பாலில் கூட கலந்துடணும். இப்போ இது கூட கீழாநெல்லி அரைச்சி நம்ம நல்லா கூழாக பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்குறோம். இதுவும் ஒரே 1 ஸ்பூன் கலந்துடணும். நெஞ்சு வலி வர்றவங்க இதை தினமும் காலையில் குடிக்கணும். நீங்கள் ஒரு விட்டு விட்டு நெஞ்சு வலி வருது அப்படின்னாக்கா ஒரு 45 நாள் நீங்கள் குடிச்சிட்டிங்கனாக்கா எப்படிப்பட்ட இருதயத்தில் வீக்கம், வலி, புண்ணு அந்த மாதிரி இருக்கிறது, குடிப்பழக்கத்தினால வர்றதோ அல்லது வாய்வு சம்மந்தப்பட்டதுனால வர்ற அந்த நெஞ்சு வலி எல்லாமே போகிறதுக்கு ரொம்ப சிறந்த மருந்து இது. காலையில் நீங்கள் வெறும் வயிற்றில் குடிக்கணும். இது குடிக்கிற நாட்களில் மாமிச உணவுகள்லாம் தவிர்த்துட்டு உணவு வந்து எப்பவும் போல் சாம்பார் சாதம், பால் சாதம், பருப்பு சாதம் சாப்பிட்டிங்கனாக்கா நெஞ்சு வலியே உங்களுக்கு இருக்காது. நெஞ்சில் உள்ள அடைப்பு முதல் கொண்டு உங்களுக்கு சரியாக எடுத்து விட்டுரும். நெஞ்சு வலிக்கு வந்து இது ஒரு அற்புதமான மருந்து. இதில் வந்து கீழாநெல்லி சேர்த்துருக்கோம், ஒரே ஒரு பல் பூண்டு சேர்த்துருக்கோம், கொஞ்சம் சீரகம், ஒரு பன்னீர் ரோஜா சேர்த்துருக்கோம். இதில் வெல்லம் தேவையில்லை. இதை வந்து அப்படியே சாப்பிட்டோம்னா கொஞ்சம் உள்ள மெதுவாக ருசித்து குடிக்கும்போது கொஞ்சம் அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். குடிக்கும்போதே தெரியும் வலி குறையிறது. அப்படியே சுவைச்சு சாப்பிடணும். கடக்குன்னு கிடைச்சதுன்னு அப்படியே மடமடன்னு முழுங்கிடக்கூடாது. மெதுவாக நாக்கு கீழே போய் பட்டு, நாக்கு எல்லாம் பட்டு தான் உள்ளே போகணும். நாக்கு கீழே இருக்க அந்த துவாரங்களில் போய் பட அந்த நெஞ்சு வலி அப்படியே குறையிறது தெரியும். குடித்து ஒரு டம்ளர் குடித்து முடித்து வைக்கும்போதே வலி குறைஞ்சிருக்கணும்.
அப்போ தான் வந்து அந்த மருந்து முழுமையாக வேலை செஞ்சுருக்குன்னு அர்த்தம். சில பேர் சொல்லுவாங்க இந்த பாரம்பரிய மருத்துவம் சித்த மருத்துவம் மெதுவாக வேலை செய்யும். மெதுவாலாம் வேலை செய்யும். அதிவேகமாக வேலை செய்யணும்னா அந்த பாரம்பரிய மருத்துவம் தான் வேலை செய்யும். ஏன்னா அது கொடுக்குற விதம் இருக்குது. அந்த பூண்டு போனதுமே அங்கே நெஞ்சில் இருக்கிற வலியை சுருக்குன்ற வலியை எடுத்துரும். அதோடு சேர்ந்து கீழாநெல்லி அங்கே இருக்கிற வலி வேதனைகளை போக்கக்கூடியது. சீரகம் வந்து உடலை வந்து சீராக்கக்கூடியது. பன்னீர் ரோஜா துவர்ப்பை கொடுத்து சரி செய்யக்கூடியது. இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்த இந்த மருந்தை குடிக்கும் பொழுது நெஞ்சு வலி உடனே சரியாகும். இது வந்து சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நம்ம பார்க்குறது பெண்களுக்கு மார்பக கட்டி. இப்போ மார்பகத்தில் இப்போ வந்து 30 வயசுக்கு மேலே கட்டி வந்துடுது, எல்லாரும் கண்டிப்பாக போய் பரிசோதனை செய்யணும்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த அளவுக்கு உணவுலேயே கொண்டு வந்துட்டாங்க. அந்த விஷத்தன்மையை கொண்டு வந்து எல்லா பிள்ளைங்களுக்கும் இப்போ வந்து 3 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் கண்டிப்பாக மார்பகத்தில் கட்டி வந்துடுது. அவங்களுக்கு வலி தாங்க முடியாமல் இருக்கும். அந்த வலி தாங்க முடியலன்னும் போது அந்த வலி சரி செய்கிறதுக்கான மருந்து இதில் முக்கியமாக தூதுவளை, பூண்டு, மல்லிகைப்பூ, நாட்டு மாட்டு கோமியம், வெத்தலை, நம்ம குழம்புக்கு போடுற மஞ்சள், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிக்க போகிறோம். மார்பக கட்டி வர்றதுக்கு காரணங்கள் நிறையவே சொல்லலாம். மாட்டுக்கு வந்து மடிநோய் வந்திருக்கிற அந்த பால் வந்து ஒரு 15 நாளைக்கு வந்து மாட்டில் பாலை கறக்கக்கூடாது, அதை குடிக்கக்கூடாது, கண்ணுக்குட்டியவும் குடிக்க விடக்கூடாது. இப்போது 4 காம்பு இருக்குனாக்கா அதில் வந்து 2 காம்பு பீச்சாது, 2 காம்பு வந்து கல் மாதிரி இருக்கும். அப்போ அந்த வர்ற காம்பில் இருக்கிற பாலை வந்து பீச்சி எடுத்துட்டாங்கனாக்கா அதை எல்லா பாலோடையும் சேர்ந்து கலக்கிறப்போ அவங்க குடிச்சிட்டாங்கனாக்கா அந்த மாட்டுக்கு வந்த மார்பக கட்டி வந்து அந்த பால் குடிக்கிறவங்களுக்கு எல்லா பெண்களுக்கும் வந்துடுது. இந்த மார்பக கட்டியை தவிர்க்கிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்ப்போம். 2 பல் பூண்டு எடுத்துக்கிடுவோம். பூண்டு அரைச்சிக்கிறணும். இது கூட மல்லிகைப்பூ இதில் மட்டும் எடுத்துக்கிறலாம். அந்த பச்சை காம்பு வந்து ரொம்ப கொஞ்சம் கசப்பாக இருக்கும். ஒரு 15 பூ அளவுக்கு வந்து அந்த இதழ்களை எடுத்துருக்குறோம். இதையும் கூட சேர்ந்து அரைச்சிடணும். பூண்டு 2, மல்லிகைப்பூவினுடைய இதழ் வந்து ஒரு 15 பூவினுடைய இதில் அரைச்சி எடுத்துருக்குறோம். இதனுடைய சாறு தான் வந்து கட்டியை கரைக்கும், வலியை போக்கும். இது கூட 1/4 ஸ்பூன் குச்சி மஞ்சள் அரைச்சி வச்ச பொடி கூட சேர்த்துக்கிறணும். தூதுவளை முள் நீக்கிட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அதை சுத்தம் பண்ணிவிட்டு முள்ளெல்லாம் நீக்கிட்டு அது கூட 3 வெத்தலை காம்பு நீக்கிட்டு கூட நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். இது மேல் பூச்சி மார்பகத்து மேலே போட்டுட்டு இரவு நேரத்தில் போட்டுட்டு மேலே வந்து சட்டை அந்த மாதிரி எதுவும் போடாமல் தனியாக ரூம்குள்ளே படுத்துட்டு இது போட்டுட்டு நல்லா ஒரு ஃபேன் காற்றுல நீங்கள் படுத்துட்டிங்கனாக்கா இல்லை உட்காந்துருந்தீங்கனாக்கா அது ஃபுல்லாக நல்லா உணர்ந்துடும். இதனுடைய சாறு முழுதும் வந்து மார்பகத்துக்குள்ளே ரோமக்கண் வழியாக இறங்கி வலியை குறைக்கும், கட்டி கரையிறதுக்கு நிறைய வாய்ப்புகளை கொண்டு வரும். காலையில் வந்து எதுன்னு வெந்நீர் வச்சு கழுவிடுங்க. சோப்பு அந்த மாதிரி எதுவும் போட வேண்டாம். நீங்கள் அந்த வெந்நீர் வச்சு கழுவிட்டு குளிச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாள் அந்த மார்பக கட்டி வந்து சுருங்கி குறைஞ்சிட்டு வர்றதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். மார்பக கட்டிக்கு வந்து வலி வந்துருச்சுன்னா தாங்கவே முடியாது. அதுக்கு அற்புதமான மருந்து மேலே பூச்சி மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இதெல்லாம் மேல் பூச்சா போட்டதுக்கப்புறம் இது நாட்டு மாட்டு கோமியம். இந்த நாட்டு மாட்டு கோமியத்தை குறைஞ்சது
50லேருந்து 100 மில்லி குடிக்கணும். காலை மாலை 2 வேளை குடிச்சிங்கன்னா அந்த கட்டி ரொம்ப வேகமாக கரையும். அங்கே உள்ள கல் மாதிரி இருக்கிற கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக நாட்டு மாட்டு கோமியம் தான் குடிக்கணும். அதனுடைய கோமியத்தை நீங்கள் பிடிச்சி வச்சுருந்து அதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மார்பக கட்டி கரையும். இந்த மார்பக கட்டிக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.